பிரைஸ் தி லார்ட். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில் ஸ்கைப் மூலமாக, மியூசிக் எஃப்எம் மூலமாக இன்னும் செய்திகளை கேட்க இருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாளிலும் நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, கிருபையாய் ஆண்டவரே, நீர் இந்த நேரத்தை ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை, உம்முடைய சத்தியத்தை, உண்மை குறித்து அறிந்து கொள்வதற்கான ஒரு ஸ்லாக்கியத்தை ஆண்டவரை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறீங்க. இந்த நாளிலும் இதுல இணைந்திருக்கிற ஆண்டவரை ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே அப்பா, இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே ஞானத்தையும் தெளிவும் அளிக்கிற ஆவியை தந்திருக்கிறீங்க. ஆண்டவரே அப்பா, நீர் எங்களை அழைத்ததினாலே எங்களுக்கு உண்டாகி இருக்கிற நம்பிக்கை என்னதென்றும், பரிசுத்தவான்கள் இடத்திலே உமக்கு உண்டாகி இருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமை ஐஸ்வர்யம் என்னதென்றும், நீர் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்திலே நடப்பித்த உம்முடைய பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய எங்களிடத்திலே காண்பிக்கும் உம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவங்களை நாங்கள் அறிந்து கொள்ள ஆண்டவரே அப்பா, ஆவிக்குரிய கண்கள் எங்களுக்கு பிரகாசிக்கட்டும் அப்பா. ஆண்டவரே அப்பா, ஒவ்வொரு நாளும் உடைய வெளிச்சத்தின் மீது வெளிச்சத்தை காண்கிறோம். உடைய கிருபையின் மீது கிருபையை நாங்கள் பெற்று கொண்டோம் அப்பா. ஆண்டவரே அப்பா, உமது பிரமாணங்கள் எங்கள் இருதய பலகைகளிலே எழுதப்பட்டு இருக்கிறது அப்பா. ஆண்டவரே அப்பா, கற்களில் அல்ல ஆண்டவரே அப்பா, எங்கள் இருதய சதையுள்ள இருதய பலகையிலே எழுதப்பட்டு இருக்கிறது. அது மையினால் அல்ல, தேவனுடைய ஆவியினால் எழுதப்பட்டு இருக்கிறது அப்பா. ஆண்டவரே அப்பா, இந்த புதிய உடன்படிக்கை ஊழியத்திலே எங்களை இணைத்திருக்கிறீங்க. கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் அந்த தகுதியில எங்களை தந்து ஆசீர்வதித்திருக்கிறீங்க அப்பா. இந்த நாளிலும் கிருபையாய் நீர் எங்களை அழைத்திருக்கிறீர், ஆசீர்வதித்திருக்கிறீர், முன்குறித்து இருக்கிறீர், நீதிமானாக்கி இருக்கிறீர், மகிமைப்படுத்தி இருக்கிறீர் அப்பா. அடிமைத்தனத்திலும் பாவத்திலும் சாபத்திலும் செத்து கிடந்த எங்களை அப்பா உடைய கிருபையினாலே ஆண்டவரே எங்களை உயிர்ப்பித்து இருக்கிறீர், ஜீவனை தந்திருக்கிறீர் அப்பா. ஆண்டவரே, எங்களை ஆத்மாவை உயிர்ப்பித்து ஜீவன் அந்த ஜீவாதிபதி நீர் எங்களை ஆளுகை செய்வதற்காக நமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் உடைய ஐக்கியத்துக்கு, உடைய அபிஷேகத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். உடைய உறவு இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே வந்தேன் என்று சொன்ன தேவன் அப்பா. ஆண்டவரே, தகுதியே இல்லாத இருந்த எங்களை அப்பா, சத்ருக்களாய் இருந்த எங்களை, இஸ்ரவேல் காணியாட்சிக்கும் ஆண்டவரே அப்பா வாக்கு தத்துவத்துக்கும் புறம்பாய் கிடந்த எங்களை அப்பா, கிருபையாய் ஆண்டவரே அப்பா, உம்முடைய தயவினாலே, உம்முடைய இரக்கத்தினாலே, உம்முடைய மகா பெரிய ஆண்டவரே அப்பா தகுதியினாலே நீர் எங்களை தகுதிப்படுத்தி இருக்கிறீர். எங்கள் தகுதி அல்லப்பா, எங்கள் தகுதியோ தேவனால் உண்டாகி இருக்கிறது, இயேசு கிறிஸ்துவினால். இந்த நாள்லயும் அப்பா ஒவ்வொருவருக்கும் இந்த சிந்தை உண்டாகட்டும். எங்கள் சுய நீதி அல்ல ஆண்டவரே, உம்முடைய நீர் செய்த கிரியினாலே நாங்கள் பிழைத்து இருக்கிறோம், இரக்கத்தை பெற்றிருக்கிறோம், தயவை பெற்றிருக்கிறோம், எல்லா அனுகூலத்தையும் நாங்கள் பெற்றிருக்கிறோம். இந்த கிருபைகளை தந்ததற்கு நன்றி. இந்த நாளிலும் உடைய வார்த்தை வெளிப்படுத்தும் ஆண்டவரே அப்பா. இந்த நாளிலுமே இதை கேட்கிற ஒவ்வொருவரும் வார்த்தையின் மறுரூபத்தை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களை மறுரூபப்படுத்துங்க ஆண்டவரே. உள்ளான மனுஷன் ஒவ்வொரு நாளும் பலன் கொள்ளட்டும் அப்பா. உடைய அன்பின் அகலம் ஆழம் உயரம் என்னதென்று உணர்ந்து அந்த அறிவு கெட்டாத அந்த அன்பை அப்பா, எங்க அறிவு கெட்டாத அந்த அன்பை உம்முடைய ஞானத்தினாலே, உம்முடைய ரகசியத்தினாலே, உம்முடைய மறைபொருளினாலே நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தினதுக்காக நன்றி. இந்த நாளும் உடைய வார்த்தையின் வெளிச்சம் எங்களுக்கு உண்டாகட்டும். தொடர்ந்து எங்களை வழி நடத்துங்க. உடைய கிருபை, உடைய தயவு, உடைய அனுகூலம், உடைய எல்லா கிருபைகளும் தயவும் எங்களுக்கு உண்டாகட்டும். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். நாம் எல்லோருமே பாக்கியவான்கள், நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். என்ன ஆசீர்வாதம்? ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் அவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். கடந்த நாட்கள்ல பார்த்தோம், புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய அதே ஆவியை நமக்குள்ளாக பெற்றிருக்கிறோம். நம்ம ஆத்மாவை உயிர்ப்பித்து அந்த ஜீவனை தந்தவர் நமக்குள்ள இருக்கிறார். அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவி எபேசியர் 1:13 சொல்லுது, உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகள் ஆன போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே முத்திரை போடப்பட்டீர்கள். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே முத்திரை போடப்பட்டீர்கள். இது நம்முடைய கிருபையோ நம்முடைய செயலோ கிடையாது. அவருடைய கிருபை, அவருடைய தயவு, அவருடைய எல்லாமே இயேசு கிறிஸ்துவினுடைய தகுதியினாலே நாம் இந்த கிருபையிலே பிரவேசித்து இருக்கிறோம். இது அதான் பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம படிக்கும்போது அந்த கிருபை நம்ம இடத்துல நாம் சாட்சிகளா இருக்கிறோம். கொலோசியர் 1:13 சொல்றாரு, இருளின் ஆதிக்கத்திலிருந்து நம்மை நம்முடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திலே உட்புகுத்தி இருக்கிறார். அவர் தான் நம்மளை உட்புகுத்தி இருக்கிறார். இன்னைக்கு பாவ உலகத்திலிருந்து, இருளான பாவ உலகத்திலிருந்து நம்மளை வேறுபடுத்தி, பரிசுத்தப்படுத்தி, தகுதிப்படுத்தி, எல்லா விதமான அசுத்தங்களை நீக்கி நம்மளை பரிசுத்தப்படுத்தின தேவன் இன்னைக்கு தம்முடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துல வைத்திருக்கிறார். அவருடைய நீதி, அவருடைய பரிசுத்தம்,
அவருடைய தகுதியினாலே நாம் பிரவேசித்து இருக்கிறோம் பாருங்க. இது நம்ம செயல் ஒன்றுமே அல்ல, நம்ம கிரியை எதுவுமே இல்லை. நம்ம பாத்தீங்கன்னா இன்னைக்கு இதை அறியாம நம்ம அறிக்கை இடுகிறோம். என்ன அறிக்கை இடுகிறோம்? நாம் எப்படி ரட்சிக்கப்பட்டோம்னா, நான் இத்தனை நாள் காத்திருந்தேன், அத்தனை நாள் நீங்க காத்திருக்கலங்க. வேதவசனம் தெளிவா சொல்றேன். நாம் சத்ருக்களா இருக்கையிலே, ரோமர் 5:10 சொல்ற, நாம் சத்ருக்களா இருக்கையிலே கிறிஸ்துவினுடைய மரணத்தினாலே தேவனோடு நம்மை ஒப்புரவாக்கினார். இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த ஒப்புரத ஆக்குதலினாலே சொல்றாரு பாருங்க, நாம் தேவனுக்கு சத்துருக்களா இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே கூட ஒப்புரவாக்கப்பட்டோமே. ஆனால் ஒப்புரவாக்கப்பட்ட பின்பு நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. அந்த ஜீவன் கிறிஸ்துவின் ஜீவன். இந்த மாம்சத்தையும் இரத்தத்தையும் புசிக்கிறவனுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும்படிக்கு தன் ஜீவனையே தந்து நம்ம எல்லோரையும் உயிர்ப்பித்து இருக்கிறார். அந்த ஜீவனை தந்திருக்கிறார். இது நாம் செய்த கிரியைகள் அல்ல. அதனால பாருங்க, ஒவ்வொரு நாளும் அந்த சுய நீதியை விடுங்க. இல்ல, அறியாம தான் நம்ம இருந்தோம். இயேசு கிறிஸ்து அதான் சொன்னாரு, இவர்கள் செய்கிறது தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாது இருக்கிறார்கள். அறியாது இருந்தோங்க. இன்னைக்கு கிருபையாய் அவருடைய வெளிச்சத்தின் மூலமாக, அவருடைய கிருபையினாலே, அவருடைய தயவுனாலே, அவருடைய கிரியையினாலே நாம் இந்த கிருபையில பிரவேசித்து இருக்கிறோம். நாம் சத்ருக்களா இருக்கும்போது இந்த வார்த்தைகளை சிந்தித்து பாருங்க. சத்ருன்னா என்ன அர்த்தம்? எதிரியா இருந்தோம், தேவனுக்கு எதிராக இருந்தோம். எதிரடையா நமக்கு விரோதமாய் பிரமாணங்கள் இருந்தது. நியாய பிரமாண சாபத்துல இருந்தோம் நாம். இன்னைக்கு அவருடைய கிருபையினாலே நாம் விடுதலையாக்கப்பட்டு இருக்கிறோம். அந்த நீதிபரராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நீதியை நாம் தரித்து இருக்கிறோம். இது கிருபை, அவருடைய கிருபையினாலே. அதனால பாருங்க, நாம் ஏதோ கிரியை செய்து பெற்றுக்கொண்டோம், இது நம்ம சுயநீதி. அது நான் அதான் பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தங்களை அறியாமலே என்ன பண்றாங்க, அறியாமலே செய்யறாங்க. என்ன? ஒரு ட்ரெஸ் கோடு, இது எல்லாமே என்னங்க? சுயக்கிரியை. அவரு இலவசமாய் நமக்கு தந்ததை நம்ம என்ன பண்றோம்? இன்னும் நாங்க பரிசுத்தமா வாழ்றோம், திரும்ப என்ன பண்றோம்? சுயக்கிரியைக்குள்ள போறோம். ஒவ்வொரு வேத வசனத்தையும் அதுல சொல்லப்பட்ட சாராம்சங்களை புரிந்து கொள்ளுங்கள். அதுல சொல்லப்பட்ட உணர்த்தப்பட்ட காரியங்களை புரிந்து கொள்ளுங்கள். அதான் சொல்றாரு பாருங்க, கலாத்தியர் 4:7, ஆகையால் இனி நாம் அடிமையாய் இராமல் புத்திரனாய் இருக்கிறாய். நீ புத்திரனே ஆனால் கிறிஸ்துவின் மூலமாய் தேவனுடைய சுதந்திரனுமாய் இருக்கிறாய். வசனத்தை புரிந்து கொள்ளுங்க. அதான் சொல்றாரு. ஆகையால் எந்த வசனத்தை சொல்லி சொல்றாரு? இந்த 1ஆம் அதிகாரத்துல 4ஆம் அதிகாரத்துல நம்ம படிக்கிறோம். இது தொடர்ச்சியா, இது ஒரு கலாத்திய நிருபம் 1ஆம் வசனம் 1ஆம் வசனத்துல இருந்து 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல இருந்து இந்த அதிகாரம் முடியுது பாருங்க, 6ஆம் அதிகாரம் வரைக்கும். இத முழுசும் எடுத்து நம்ம படிச்சு அதுல உள்ள சாராம்சத்தை நம்ம எடுக்கணும். ஏதோ ஒரு வசனத்தை உருவி பேசுறது இல்லை. நியாயப்பிரமாண கிரியினால நாங்க நீதிமான் ஆகல, கிறிஸ்துவினுடைய கிருபையினாலே, அவரை நாம் விசுவாசத்தினாலே நாம் பெற்றிருக்கிறோம். அததான் அங்க சொல்றார். நியாயப்பிரமாணம் என்னது? சாபம். நியாயப்பிரமாண கிரியைக்காரர் யாவரும் சாபத்துக்கு உட்பட்டு இருக்கிறார்கள். அதுல இருந்து நம்மளை விடுதலையாக்கி இருக்கிறார். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதி இருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாண சாபத்திலிருந்து நம்மளை விடுதலையாக்கி இருக்கிறார். இன்னைக்கு நியாயப்பிரமாண கிரியை செய்யணும், இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்றீங்களே, இந்த வசனத்தை எடுத்து படிச்சு பாருங்க. கலாத்தியர் 3:13. அதுதாங்க, கிறிஸ்து அங்க சாபமானதுனால்தான் நாம இன்னைக்கு ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறோம். அந்த ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை நாம் சுகந்தரித்திருக்கிறோம். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் உலக பிரகாரமான ஆசீர்வாதம் அல்ல. அதுலயே தெளிவா போட்டிருக்கு. கலாத்தியர் 3:14 ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகாருக்கு வரும்படியாக ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்கு தத்தத்தை, ஆவியை குறித்து நல்லா நோட் பண்ணுங்க. ஆவியை குறித்து, புதிய உடன்படிக்கை ஆவிக்குரியது, எழுத்துக்குரியது அல்ல. எழுத்து கொள்கிறது, ஆவி உயிர்ப்பிக்கிறது. ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்கு தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாக அப்படி ஆயிற்று. இந்த இயேசு கிறிஸ்து தாங்க அந்த ஆசீர்வாதம். ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்ட ஆசீர்வாதம்
இயேசு கிறிஸ்து. அததான் நம்ம கடந்த நாட்கள்ல பார்த்தா அவன் என்ன பண்ணா, அந்த அந்த ஆசீர்வாதத்துக்கு தான் என்ன பண்ணான், பரதேசியும் அந்நியருமா என்ன பண்ணான், கூடாரங்கள்ல வசித்து போனான். வாக்கு தத்தத்தை அணைத்து கொண்டு அறிக்கையிட்டு தங்கள் சுய தேசத்தை என்ன பண்றாங்க, நாடி போகிறோம் என்று அறிந்து, தேவ ஆவி எங்கெல்லாம் இருக்கோ அது வேலை செய்யுதுங்க, அறிந்து கொண்டார். ஆபிரகாம் பாருங்க, அந்த வார்த்தையை விசுவாசித்தான். அந்த வார்த்தையை பெறல, அந்த வார்த்தையை விசுவாசித்தான். தேவன் சொல்லிட்டார அது நடக்கும். அவனுக்கு உண்டான ஆசீர்வாதங்கள் பாருங்க. அந்த வார்த்தையை விசுவாசித்தான். அந்த வார்த்தையை அவன் அந்த வார்த்தையை விசுவாசித்தான். அந்த வார்த்தையிலேயே நிலையிருத்திருந்தான். ரோமர் 4ஆம் அதிகாரம் வாசித்து பாருங்க, எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துல பாருங்க, பாருங்க, ஆனபடி இவர்கள் எல்லோரும் ஆனபடியினாலே சரீரம் செத்தவன் என்று எண்ணத்தகும் ஒருவனாலே வானத்தில் உள்ள பெருக்கமான நட்சத்திரங்களைப் போல கடற்கரையில் உள்ள எண்ணிருந்த மலனை போலவும் மிகுந்த ஜனங்கள் பிறந்தார்கள். அவனுக்கு ஒரு நம்பிக்கைங்க, என்னன்னா மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன். மரித்து போய் கிடந்த நம்ம ஆத்மாவை இன்னைக்கு உயிர்ப்பித்து இருக்கிறார், ஜீவனை தந்திருக்கிறார். அந்த தேவன் நமக்குள்ள இருக்கிறார். இதுதான் சுவிசேஷம். அந்த சுவிசேஷம் தான் சொல்றாரு, கலாத்தியர் 4:6 சொல்றார், நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களிலே அனுப்பினார். அந்த ஜீவனை உயிர்ப்பிக்கிற ஆவியை உங்களுக்குள்ளாக அனுப்பினார். அதான் சொல்றாரு, ஆகையால் நீங்கள் இனி அடிமையாய் இராமல், நியாயப்பிரமாண அடிமையில இருந்தோம், அது உபாத்தியா இருந்தது, கிறிஸ்துவின் இடத்துல வழி நடத்துற உபாத்தியா இருந்தது. இந்த கிருபை வந்த பிறகு உபாத்திக்கு கீழானவர்கள் அல்ல நாம். நியாயப்பிரமாணத்திலிருந்து அவர் நம்மளை என்ன பண்ணியிருக்கிறார், நியாயப்பிரமாண சாபத்திலிருந்து நம்மளை விடுதலையாக்கி இருக்கிறார். தம்முடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துல இன்றைக்கு உட்புகுத்தி இருக்கிறார். அந்த கிருபையின் தேவனுக்குள்ளாக நாம் இருக்கிறோம். தேவனாகிய அந்த இயேசு கிறிஸ்துவை கொண்டு நமக்குள்ளே பலத்த செய்கைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நமக்குள்ளே நடப்பித்து இருக்கிறார். இது எழுத்தின்படி நாம வெளியே விசுவாசிப்பதற்கல்ல, நமக்குள்ளே பாவ இருளை நீக்கி அந்த பழைய பாவ உலகத்தை அழித்தார். இன்னைக்கு புதிய வானமாகிய கிறிஸ்து, அந்த அவரே யாரு, அவரே நித்திய வெளிச்சமாய் இருப்பார். அந்த வெளிச்சம் தான் நமக்குள்ள வந்திருக்கு, நமக்குள்ளே வந்து பிரகாசித்திருக்கிறது. அந்த ஆலயம் நமக்குள்ள வந்திருக்கிறார். அந்த தேவ மெகா பிரதான ஆசாரியர் நமக்குள்ள வந்திருக்கிறார். அதான் பாருங்க, அடிமைத்தனத்தின் ஆவி அடிமையா இராமல் புத்திரனாய் இருக்கிறாய். நியாயப்புறமான அடிமைத்தனம், அடிமைப்படுத்தும், சுயநீதி எல்லாம். ஆனா பாருங்க, புத்திரனே ஆனால் கிறிஸ்துவின் மூலமாய், அவர் மூலமாய், இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனுடைய சுதந்திரமாய் இருக்கிறார். ரோமர் 8ஆம் அதிகாரம் எடுத்து தியானிச்சு பாருங்க. கிறிஸ்துவுக்கு நாம் உடன் சுதந்திரம், தேவனுக்கு சுதந்திரமாய் இருக்கிறோம். இன்னைக்கு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனிடத்துல சுதந்திரமாக்கப்பட்டோம். நாம் சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய மரணத்தினாலே நம்மளை என்ன பண்ணியிருக்கிறார், தேவனோடு ஒப்புரவாக்கி இருக்கிறார். அதிக நிச்சயமாய் அவருடைய ஜீவனாலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. எத்தனை பாருங்க, வார்த்தையை கவனி, வார்த்தை என்ன வெளிச்சம் தருது பாருங்க. 8ஆம் வசனம் சொல்றார், நீங்கள் தேவனை அறியாமல் இருந்த போது சுவாபத்தின்படி தேவர்கள் அல்லாதவர்களுக்கு அடிமைகளாய் இருந்தீர்கள். இப்பொழுதோ நீங்கள் தேவனை அறிந்திருக்க அல்லது தேவனால் அறியப்பட்டிருக்க பலனற்றதும் வெறுமையுமான அவ்வழிபாடுகளுக்கு நீங்கள் மறுபடியும் திரும்பி மறுபடியும் அவைகளுக்கு அடிமைப்படும்படி விரும்புகிறது எப்படி? இன்னைக்கு கிறிஸ்துவோட உபதேச சட்டத்துக்கு நாம் கீழ்ப்படிந்து இருக்கிறோம். அவர் நமக்குள்ள வந்திருக்கிறார். அந்த பிரகாசம், அந்த வார்த்தை, அந்த எக்காலம் நமக்குள்ளாக என்னைக்கு ஊதப்பட்டதோ, அந்த சத்தம் நமக்குள்ளாக எப்பொழுது தொனித்ததோ அப்பொழுதே நாம் அந்த கிறிஸ்துவின் சாயலுக்கு முன் குறிக்கப்பட்டிருந்தோம், மறுரூபமாக்கப்பட்டு இருக்கிறோம். அந்த திவ்ய சுவாபத்துல
அந்த கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியில, அந்த பரிபூர்ண வளர்ச்சியில நாம் இணைக்கப்பட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அந்த உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் புதிதாகிறாரு. அதான் அவங்க கேட்கிறாரு, இங்க பாருங்க, இப்பொழுதோ நீங்கள் தேவனை அறிந்திருக்க அல்லது தேவனால் அறியப்பட்டிருக்க. தேவனால் தாங்க அறியப்பட்டிருந்தோம். நம்ம தேவனை கண்டுபிடிக்கலங்க, அவர் தாங்க நம்மளை தேடி கண்டுபிடித்தார். வாசற்படியிலே நின்று கதவை தட்டினார். வார்த்தையை வந்து கொண்டே இருக்கிற, இன்றைக்கும் கேட்கிற ஒவ்வொருவருக்கும் வார்த்தை வந்து கொண்டே இருக்கிறது. நீ உன்னை எதுக்கு ஒப்பு கொடுக்கிற, அது ஒன்னு ஆளும். இன்னைக்கு நீங்க கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே, கலாத்தியர் 3:27 சொல்லுது, கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே, இப்பொழுது தரித்து கொண்டு இருக்கிறீங்க, இல்ல இன்னும் வருவார். என்ன வேத வசனம் என்ன சொல்லுது? நீங்க கிறிஸ்துவை தரித்து கொண்டு இருக்கிறீங்க. ஆனா அந்த அறிவு, நம்ம எண்ணம், அந்த சிந்தை என்ன பண்ணுது? ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. அதுதான் என்னது? சத்ரு. அதுல இருந்துதான் நம்மளை விடுதலை, அந்த அடிமைத்தனத்துல இருந்தா நம்மளை விடுதலை ஆக்கி இருக்கிறார். இன்னைக்கு கிறிஸ்துவினுடைய சுதந்திரரா இருக்கிறோம். எழுதப்பட்டுள்ள வார்த்தைங்க, ஆவியின் பிரகாரம் நீங்க ரட்சிக்கப்பட்டது உண்மை, அதை விசுவாசிக்கிறோம். அது கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறார், அதையும் விசுவாசிக்கிறோம். வருவார், அதையும் விசுவாசிக்கிறோம். இது எப்படி சாத்தியமாகும்? எழுத்தின்படி இல்ல, ஆவியின் பிரகாரம் அவரை நாம் அணிந்திருக்கிறோம், அவரை தரித்திருக்கிறோம், அவரோடு கட்டப்பட்டு இருக்கிறோம். அந்த நித்திய ஜீவனை நாம் சுகந்தரித்து இருக்கிறோம் அவருடைய கிருபையினாலே. எந்த தகுதியுமே நம்மளுதுங்க. அவருடைய தகுதியை நம்ம ஏற்றுக்கொள்றோமா? இதையும் ஏற்றுக்கொள்ளணும். வேதவசனம் ஒண்ணு சொல்லுதா? முதல்ல எங்களுக்கும் கஷ்டமா தான் இருந்தது. ஏன் நீதி, அவருடைய நீதி எப்படி, அவர் பரிசுத்த நீதி, என்னக்காக எப்படி நாம அதை ஏற்றுக்கொண்டு ஒப்பு கொண்ட போதுதான் மனதுல ஒரு சமாதானம், சந்தோஷம், காணாத பேரின்பம், அந்த நித்திய மகிழ்ச்சியில நாம் பங்குள்ளவர்களாகப்பட்டேன். இது எல்லாமே விசுவாசத்தினால் தாங்க. காணாததை விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். தோமா கிட்ட சொன்னார், நீயோ கண்டு விசுவாசிக்கிறாய், காணாமல் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான். காணாமல் ஆபிரகாம் எப்படி விசுவாசித்தாங்க? வார்த்தையை சொன்னாருங்க. அப்போ என்ன சொல்றது? பிள்ளை பெறுவதற்கு தகுதியே இல்லை, இருந்தா என்ன பண்ண, அந்த வார்த்தையை விசுவாசித்தான். இது இன்னைக்கு சாத்தியமே இல்லை. என்ன சொல்லுது? மாம்சம் சொல்லுது, அறிவு சொல்லுது, இது எப்படி நடக்கும்? ஆனா உள்ள ஆவி சொல்லுது, எஸ், நான் உனக்குள்ளதான் இருக்கேன், நீ என்ன தரித்து இருக்கிற. கிறிஸ்துவை நாம் தரித்து இருக்கிறோம், அந்த நித்திய ஜீவனை நாம் தரித்து இருக்கிறோம். அதான் சொல்றாரு பாருங்க, தேவனால் அறியப்பட்டு இருக்க பலனற்றதும் வெறுமையுமான அவ்வழிபாடுகளுக்கு. அது சடங்காச்சாரம், எழுத்தின்படி நடந்தது. நியாயப்பிரமாணம் எல்லாமே எழுத்தின்படி நடந்தது. இன்று அங்க எப்படி எழுத்தின்படி நடந்ததோ அது அப்படியே நமக்குள் ஆவிக்குள்ளாக நிறைவேறி இருக்கிறது இந்த கிறிஸ்து இயேசுவின் மூலமாய், அவருடைய கிருபையினாலே, அந்த தகுதியினாலே. அதான் சொல்றார், மறுபடியும் அவைகளை அடிமைப்படும்படி விரும்புகிறது எப்படி? இன்னைக்கு கண் காண்றதுதான் என்னது? மெய்யா இருக்கு. காணாத தேவனை நாம் விசுவாசிக்கிறோம். தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை. ஆனா என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு ஊழியக்காரர் தேவனை நான் பார்த்தேன், உங்களுக்குள்ள தேவன் இருக்கிறாருங்க. உங்களுக்குள்ள தேவன், கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாய் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டு இருக்கிறார். ரகசியம் ஆதி காலங்களுக்கும் தலைமுறைக்கும் மறைக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு பரிசுத்தவான்களுக்கு தெரியும் பட்டும் வெளியாக்கப்பட்டிருக்கிறது. பவுல் எழுதி வைத்திருக்கிறார். இந்த ஆவியின் சிந்தையோடு பாருங்க, ஆவிக்குரியதோடு பகுத்தறியும் போது இந்த வெளிச்சத்துல நீங்க வந்துட்டீங்க, அதை அக்செப்ட் பண்ண பழகுங்க. எழுதப்பட்டுள்ள வார்த்தைய அக்செப்ட் பண்ணுங்க, ஆவியின் பிரகாரம் அக்செப்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம எப்படி ரட்சிக்கப்பட்டோம்? விசுவாசத்தினால அதை அக்செப்ட் பண்றோம். அதே காரியம் தான் இந்த தேவனுடைய காரியங்கள் எல்லாமே விசுவாசத்தின் மூலமாக தான். எழுதப்பட்டுள்ள காரியங்கள் எல்லாமே நமக்குள்ளாக நிறைவேறி இருக்கு. அதான் பாக்குறோம் பாருங்க,
நாட்களையும் மாதங்களையும் காலங்களையும் வருஷங்களையும் பார்க்கிறீர்களே, நான் உங்களுக்காக பிரயாசப்பட்டது வீணாய் போயிற்றோ என்று உங்களை குறித்து பயந்திருக்கு. இன்னைக்கு என்ன பண்றோம், நம்ம இந்த உன்னதமான சத்தியத்தை அறிந்திருக்கிறோம், திரும்ப என்ன பண்றோம், திரும்ப அந்த அடிமைத்தனத்துக்கு போறோம். எங்க திரும்ப இழுக்கு, உலகம் இழுக்கதான் செய்யும். அது என்ன இழுக்குது. இன்னைக்கு என்னன்னா அற்பின் பண்டிகை, சேர்ப்பின் பண்டிகை, ஆலய பிரதிஷ்டை. அவர் உங்களையே பிரதிஷ்டை பண்ணி உங்களுக்குள்ள வந்திருக்கிறாரு, உங்க ஆலயத்துக்குள்ள அவர் வந்திருக்கிறாரு. இன்னைக்கு எழுத்தின்படி கட்டிடத்துக்கு பிரதிஷ்டை, அது இல்லைங்க. இந்த வருஷங்கள் நாட்களை பார்க்கிறோங்க. கிறிஸ்துவுக்குள் எல்லாமே நிறைவேறி இருக்கிறது. நியாயப்பிரமாணத்துல சொல்லப்பட்டது எல்லாமே அவருடைய ஒரே பலியினாலே எல்லாவற்றையுமே நிறைவேற்றினார். தேவனுக்கு சுகந்த வாசனையாக தன்னையே காணிக்கையாகவும் ஜீவ பலியாகவும் கொடுத்து நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். நமது ஆவியை நமக்கு அளவில்லாமல் தந்திருக்கிறார். அடிமையின் ரூபமாய் நமக்கு தந்திருக்கிறார். நம்மை ஆளும்படியான கிருபைகளை அந்த ஆவியானவருக்குள்ளாக இருக்கிறோமா? இந்த கிருபையை புரிந்து கொள்ளுங்க. தேவனுக்குள்ளாக நாம் இருக்கிறோம். அதான் சொல்றாரு, ஒவ்வொரு காரியத்திலையும் தெளிவா இருக்கணும் பாருங்க. ஒவ்வொரு காரியத்துல அந்த தேவ ஆசீர்வாதத்துக்கென்று நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த நித்திய ஜீவன்ல நாம் பங்குள்ளவர்களா இருக்கிறோம். அதனால தொடர்ந்து கேளுங்க. இந்த நாள் வார்த்தைக்கு சொல்லுவோம், இந்த நாள் தொடர் பாடத்துக்கு சொல்லுவோம். அப்போஸ்தலர் 2:20 இன்னைக்கு இது தொடர் செய்தி. இந்த செய்திகள் எல்லாமே ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கு. ஸ்கைப் மூலமாய் கேட்கிறவங்க 30 நாள் அந்த ரெக்கார்டிங்ல இருக்கும், கேட்டு பயன்பெறலாம். இல்லை இன்னும் எல்லா செய்தியும் கேட்கணும்னா கிறிஸ்துவுக்குள் நித்திய ஜீவன் என்ற யூடியூப் சேனல்ல இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, மற்றவங்களுக்கு அறிமுகப்படுத்துங்க, பிரயோஜனமா இருக்கும். அதே போல SBM ஜெபக்குழு 4ல இரவு 8:30 முதல் 10 மணி வரைக்கும் சகோதரர் இணைந்து இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை விதைக்கிறோம். எல்லோரும் கேட்டு பயன்பெறுங்க. அதுவும் காஸ்பல் குரூப் என்ற யூடியூப் சேனல்ல ரெக்கார்ட் அப்லோட் செய்யப்படுகிறது, டெய்லி செய்தி அப்லோட் செய்யப்படுகிறது. அதையும் கேட்டு பயன்பெறுங்க, மற்றவங்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. அதனால பாருங்க, எல்லாம் ஸ்கைப்லயும் இருக்கும், கேளுங்க. அதே மாதிரி சகோதரரும் இணைந்து பண்றாரு, சுகுமார் பிரதர், அந்த செய்திகளையும் கேளுங்க. நியாயப்பிரமாணத்திலிருந்து நாம் எப்படி விடுதலை ஆக்கப்பட்டோம் என்று தொடர் செய்தியை கொடுத்து கொண்டு இருக்கிறார், அதையும் கேட்டு பயன்பெறுங்க. நியாயப்பிரமாணம்னா என்னன்னே நிறைய பேருக்கு தெரியாம இருக்கிறோம். நியாயப்பிரமாணம் என்பது சாபம். அந்த சாபத்துல இருந்துதான் கிறிஸ்து இயேசு நம்மளை மீட்டு எடுத்திருக்கிறார். இலவசமாய் அவருடைய நீதியினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறோம், பரிசுத்தவான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறோம், நாம் பரிபூர்ணம் உள்ளவர்களாய் இருக்கிறோம். நாம எந்த தகுதியுமே இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. தேவன் உங்களை தகுதிப்படுத்தி இருக்கிறார். தகுதியே இல்லாத நம்மளை அவருடைய தகுதியை தந்து நம்மளை தகுதிப்படுத்தி இருக்கிறார். வேத வசனங்களை படித்து ஆராய்ந்து தியானிங்க. ஆவியானவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற பெரிய போதகர் உங்களுக்குள்ள இருக்கிறார். அவருக்கு ஒப்பு கொடுங்க. ஒவ்வொரு நாளும் அந்த நித்திய ஜீவன்ல பங்கெடுங்க. இந்த நாளின் வார்த்தை அப்போஸ்தலர் 2:20, கர்த்தருடைய பெரிதும் பிரகாசமான நாள் வரும் முன்னே சூரியன் இருளாகவும் சந்திரன் இரத்தமாகவும் மாறும். சூரியன் இருளாகவும் சந்திரன் இரத்தமாகவும், சூரியன் பிரகாசமான நாள் வரும் முன்னே சூரியன் இருளாகவும் சந்திரன் இரத்தமாகவும் மாறும். இது எழுத்தின்படி அல்ல, ஆவியின் பிரகாரம். கிறிஸ்து இயேசு சிலுவையில் மறைக்கும் எழுத்தின்படி எல்லாம் நிறைவேறி விட்டது. அதற்கு பிறகு சிலுவைக்கு பிறகுதான் நமக்கு ஆசீர்வாதம். சிலுவைக்கு பிறகு, சிலுவையில் அவர் நம்மளை மீட்டெடுத்தார், எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்தார். அதற்கு பிறகுதான் நமக்கு அந்த ஆசீர்வாதமான வாழ்க்கை. அதைதான் நம்ம பேதுரு 1ஆம் அதிகாரம் 10, 11, 12 இந்த வசனங்களை வாசித்து பாருங்க. எத்தனையோ பேர் வாஞ்சித்தாங்க, அவங்களால இந்த கிருபைய ஆராய்ந்தார்கள், தங்களில் உள்ள பரிசுத்த ஆவியின் மூலமாய் ஆராய்ந்தார்கள். கிறிஸ்துவுக்கு வரும் பாடுகளும் பாடுக்கு பிறகு வரும் மகிமையும் இது யாருக்கென்று என்ன பண்ணாங்க, கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணினார்கள். தங்களுக்கு அல்ல, நமது நிமித்தமே இது நமக்கு அருளப்பட்டு இருக்கிறது. இது இயேசு கிறிஸ்துவினுடைய தகுதியினாலே. அதான் பாருங்க, இன்னைக்கு கிறிஸ்து உங்களுக்குள்ள வந்திருக்கிறார்.
இரண்டாம் வருகை வரும்னு காத்திருக்காதீங்க. உங்களுக்குள்ள தேவன் இருக்கிறார். உங்களுக்குள்ள என்னைக்கு நீங்க ஏற்றுக்கொண்டீங்களோ, என்னைக்கு நீங்கள் அதான் பாத்தீங்களா, உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகள் ஆன போது வாக்கு தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே முத்திரை போடப்பட்டீர்கள். கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாய் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். கலாத்தியர் 3:27 சொல்றாரு, கிறிஸ்துவை நீங்கள் தரித்து கொண்டீர்களே, இப்பொழுது தரித்து கொண்டிருக்கிறீர்கள். அவரை தரித்து கொண்டு இருக்கிறோம். எப்படி நாம் ரட்சிக்கப்பட்டது உண்மையா? இது எல்லாமே விசுவாசத்தின் மூலமாக தான். இயேசு கிறிஸ்து நித்திய ஜீவன் அளிப்பதற்காக நமக்கு வந்தார். 1 யோவான் 2:25 சொல்றாரு, நித்திய ஜீவன் அளிப்பேன் என்று அவர் நமக்கு செய்த வாக்கு தத்தம். அந்த வாக்கு தத்தம் நமக்குள்ள இருக்குங்க. வாக்கு தத்தம் நமக்குள்ள இருக்கு. அந்த அபிஷேகம் நமக்குள்ள இருக்கு. அந்த நமக்குள்ள இருக்கிற அந்த அபிஷேகமே நமக்கு போதிக்கும். நமக்குள்ள இருக்கிற அந்த ஆவியானவர் நமக்கு போதிக்கிறார். அந்த தேவன் நமக்கு போதிக்கிறார். நம்ம என்னன்னா வேறு பிரித்து பார்க்கிறோம். இன்னைக்கு அபிஷேகம்னா என்னன்னா, இந்த தேவத்துவத்தின் பரிபூர்ணம் உங்களுக்குள்ள இருக்கு. நீங்க என்ன பண்றீங்க? இல்ல, எழுத்தின்படி நம்ம வேறு பிரிச்சு பார்க்கணும். பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி. இதை நம்ம வேறு பிரித்து பார்க்கும்போது இவர்கள் ஒன்றாய் இருக்கிறார்கள். வேத வசனம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. ஒருத்தரை விட்டு ஒருத்தர் தனியா செயல்பட மாட்டாங்க. எல்லா இடத்துலயும் அவங்க இந்த தேவத்துவத்தின் பரிபூர்ணம் இருக்கும். இந்த தேவன் உங்களுக்கு, இயேசு இருக்கிறாரா, பிதாவாகிய தேவனும் இருக்கிறார், பரிசுத்த ஆவி உங்களுக்குள்ளதான் இருக்கிறார். அதான் வசனம் சொல்லி பாருங்க, கர்த்தருடைய பெரிதும் பிரகாசமான நாள் வரும் முன்னே. இந்த பெரிதும் பிரகாசமான நாள் எங்கங்க? நமக்கு அந்த கல்வாரி மலையிலே அந்த விருந்தை ஆயத்தம் பண்ணினார். அந்த நாள் தாங்க. அந்த நாள்ல நாம் விடுதலை ஆக்கப்பட்டோம். பாவ சாபத்துல இருந்து நம்மளை அந்த ஒரே பலியினாலே நம்மளை என்ன பண்ணார்? தகுதிப்படுத்தினார். அந்த நிறைவுக்குள்ளாக நம்மளை அழைத்து வந்தார். அந்த பரிபூர்ணத்துக்குள்ளாக நாம் அழைக்கப்பட்டோம். அதான் நம்ம ஏசாயா 13:10 படிச்சோம் பாருங்க. 13:10 நிறைய வசனங்கள் இருக்கு பாருங்க. வானத்தில் நட்சத்திரங்களும் ராசிகளும் ஒளியை கூடாது இருக்கும். சூரியன் உதிக்கையில் இருண்டு போகும். சந்திரன் ஒளியை கூடாது இருக்கும். பாவத்தின் நிமித்தம் உலகத்தையும் அக்கிரமத்தின் நிமித்தம் துன்மார்க்கரையும் நான் தண்டித்து அகங்காரிகளின் பெருமையை ஒளிய பண்ணி கொடியவரின் இடும்பை தாழ்த்துவேன். புருஷனை பசும் பொன்னினாலும் மனுஷனை ஒப்பீரின் தங்கத்தினாலும் அபூர்வமாக்குவேன். மறுரூபப்படுத்தி இருக்கிறார் நம்மள இன்னைக்கு. அந்த அவரோடு அந்த புதுப்பித்து இருக்கிறார் நம்மளை. இன்னும் பாத்தீங்கன்னா தீத்து 3:5-6-7 படிச்சு பாருங்க. தீத்து 3:5-6-7. நாம் செய்த நீதியின் கிரியின்படி அவர் நம்மை ரட்சியாமல் நம்முடைய மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் அவர் ரட்சித்தார். அவருடைய கிருபையினாலே ரட்சித்தார். அவருடைய ஆவியை நம்மள இடத்துல என்ன பண்ணி இருக்கிறார்? சம்பூர்ணமாய் பொழிந்தருள் இருக்கிறார். அவருடைய ஆவியை அளவில்லாமல் நமக்குள்ளாக பொழிந்தருளப்பட்டு இருக்கிறார். அதான் சொல்றாரு பாருங்க, நாம் செய்த நீதியின் கிரியின்படி அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறு ஜென்ம முழுக்கினாலே நம்மளை என்ன பண்ணி இருக்கிறார்? மறுபடியும் நம்மளை ஜெனிப்பித்து இருக்கிறார். அது மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியின் புதிதாக்குதலினாலே நம்மளை புதிதாக்கி இருக்கிறார். திரும்பவும் என்ன பண்ணி இருக்கிறார்? ஆவியின் புதிதாக்குதலினாலே அந்த தேவனோடு ஐக்கியம், அந்த அபிஷேகித்து இருக்கிறார். அந்த தேவனோடு, அதான் சொல்றாரு, புதிதாக்குதலினாலே நம்மை ரட்சித்தார். நம்மளை என்ன பண்ணி இருக்கிறார்? அதான் பாருங்க, இந்த வசனத்துக்கு அடுத்த வசனம் சொல்லுவாரு. அப்போஸ்தலர் 2:21 படிக்கிறோம் பாருங்க. அப்பொழுது கர்த்தரின் நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் அவன் ரட்சிக்கப்படுவான் என்று தேவன் உரைத்திருக்கிறார்.
அவரால் அந்த கிறிஸ்து எனக்கு செய்து முடித்த கிரியைகளை நான் விசுவாசித்த போது இது சிலுவையில நிகழ்ந்தது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதை நான் அறியும் போது எனக்குள்ள உபத்திரவம், அந்த மகா பெரிதான கொடிதான நாள், அந்த உபத்திரவத்தின் நாள், அந்த பாவம், அந்த கடைசி நாள் எனக்குள்ளாக வந்தது. எனக்குள்ளாக அந்த மகா பெரிய ரட்சிப்பு, அந்த பயங்கரம் வந்தது. அந்த பட்சிக்கிற அக்னியான தேவன் எனக்குள்ள வந்தார். அவர் வரும்போது என்ன பண்ணார்? எனக்குள்ளாக இருந்த எல்லாவற்றையுமே பட்சித்தார். அதை தான் நம்ம பார்க்கிறோம். அதான் பாவத்தின் நிமித்தம் உலகத்தையும் அக்கிரமத்தின் நிமித்தம் துன்மார்க்கனையும் நான் தண்டித்து அங்கராரிகளின் பெருமையை ஒளிய பண்ணி கொடியவரின் இடும்பை தாழ்த்துகிறேன். புருஷனை அதான் பாருங்க, ரட்சிப்பு நடக்கிற இடத்துல எல்லாம் பாருங்க, அந்த மீட்பு நடக்கிற இடத்துல எல்லாம் பாருங்க, கிதியோன் அந்த காரியத்தை பாருங்க, ஒரு இடத்துல மகா பெரிய அழிவு. இன்னைக்கு அதே மாதிரி பாருங்க, ஒரு பகுதியில அந்த ஜனங்கள் காக்கப்படுறாங்க, அந்த அவங்களுக்கு உண்டான பொக்கிஷங்கள் காக்கப்படுகிறது. எகிப்துல ஒரு பகுதியில என்ன, அந்த ஜலத்தினால காக்கப்படுறாங்க ஒரு ஜனங்கள் அழிக்கப்படுகிறார்கள் மீட்புல. அதே மாதிரி எல்லா பகுதியுமே அந்த நோவா காலத்துல நடந்த அழிவுலையும் பாருங்க, அதுலயும் பாருங்க அநேக மக்கள் அழிக்கப்பட்டாங்க. ஆனா அந்த பேழைக்குள்ள ஒரு கூட்ட மக்கள் பாதுகாக்கப்பட்டாங்க. அதே மாதிரி கிறிஸ்துவுக்குள்ளாக எல்லோருமே மீட்கப்பட்டு இருக்கிறோம். நம்மளை மீட்டெடுத்து இருக்கிறார். அந்த அதான் சொல்றார், அந்த நாள்ல என்ன பண்ணி இருக்கிறார்? கர்த்தருடைய பெரிதும் முன்னே சூரியன் இருளாம அந்த நாள், பிரகாசமான நாள், அந்த கார் இருள் எல்லாம் மூடிச்சு பாருங்க. அன்னைக்கு எப்படி இயேசு சிலுவையில அறையும் போது கார் இருள் எல்லாமே, நடு பகல் நேரத்துல சூரியன் மறைக்கப்பட்டது. இந்த கிறிஸ்து நமக்குள்ளாக உதயமாவதற்கு, அந்த வெளிச்சம் நமக்குள்ளாக வருவதற்கு, அவருடைய ரட்சிப்பு, அந்த பலியினாலே நாம் பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறோம். எப்படி ஒவ்வொரு காரியத்துல நம்மளை பூர்ணப்படுத்தி இருக்கிறார். எப்படி அந்த நியாயப்பிரமாண அந்த தீர்க்க தரிசனங்கள்ல சொல்லப்பட்டது எல்லாமே அந்த உடன்படிக்கையை நினைவு கூறுகிறார். அதான் பாருங்க, உடன்படிக்கை தந்து சொல்றார், சதை உள்ள இருதயத்திலே எனது பிரமாணங்களை எழுதுவேன், அது மையினால் அல்ல ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியினால் எழுதப்பட்டு இருக்கிறது. நமக்குள்ளாக எழுதப்பட்டிருக்க, நாம் ஆதியிலே அவரோடு இருந்தவர்கள், நாம் இப்பொழுது அவருக்கு சாட்சிகளாக இருக்கிறோம், அவராலே மீட்கப்பட்டு இருக்கிறோம். அதான் சொல்றாரு பாருங்க, ஒவ்வொரு காரியத்திலையும் அவரு பேசிட்டு வர்றாரு. அதே மாதிரி பாருங்க, 13 ஏசாயா 13:15 சொல்றாரு பாருங்க, அகப்பட்டவன் எவனும் குத்துண்டும் அவனுடைய சேர்ந்திருக்கிறவன் எவனும் பட்டயத்தாலே விழுவான். இந்த பழைய மனுஷன் நமக்குள்ளாக அழிக்கப்பட்ட காரியங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு காரியத்திலும் மதம் பாருங்க, 9ஆம் வசனத்துல சொல்றாரு, இதோ தேசம் பாழாகி அதன் பாவிகள் அதிலிருந்து அழிப்பதற்காக கர்த்தருடைய நாள் கடூரமும் மூர்க்கமும் உக்கிரகோமாய் வருகிறது. இன்னைக்கு கிறிஸ்துவினுடைய மீட்பினாலே, அந்த மகாதேவனாலே நாம் அந்த எல்லா காரியத்திலிருந்து நாம் விடுதலையாக்கப்பட்டு இருக்கிறோம். அந்த தேவனுக்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். அதான் பாருங்க, ஒவ்வொரு காரியத்திலும் அதே மாதிரி சொல்றாரு. ஏசாயா 24:23 ஏசாயா 24:23 அப்பொழுது சேனைகளின் கர்த்தர் சீயோன் மலையிலும் எருசலேமிலும் ஆளுகை செய்வதால் சந்திரன் கலங்கும், சூரியன் நாணம் அடையும், அவருடைய மூப்பர்களுக்கு முன்பாக மகிமை உண்டாயிருக்கும். எப்பங்க நடந்தது? சிலுவையில அந்த எல்லா காரியங்களும் நடந்தது. அதே மாதிரி பாருங்க, நீங்க உங்களுக்குள்ளாக நீங்க என்னைக்கு கிறிஸ்துவை அறிந்து கொள்கிறீர்களோ, அந்த மீட்பை அறிந்து கொள்கிறீர்களோ, அன்னைக்கு உங்க ஆத்மா உயிர்ப்பிக்கப்படுகிறதோ, அந்த நாள்ல அந்த பழைய சுவாபங்கள், அந்த கேட்டின் மகன் அவருடைய வாயின் சுவாசத்தினாலே அழித்திருக்கிறார்.
அந்த திவ்ய சுவாபத்திலே நாம் பங்குள்ளவர்களாய் இருக்கிறோம். அதான் பாருங்க, எரேமியா 4:23. எரேமியா 4:23. பூமியை பார்த்தேன், அது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. வானத்தையும் பார்த்தேன், வானங்களையும் பார்த்தேன், அது ஒளி இல்லாது இருந்தது. அவர் சிருஷ்டித்தாருங்க, நமக்குள்ளாக எல்லாவற்றையும் மறுபடியும் என்ன பண்ணியிருக்கிறார்? ஜெனிப்பித்து இருக்கிறார். மறு ஜென்ம முழுக்கினாலும் ஆவியின் புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார். மறுபடியும் அதான் சொல்றாரு பாருங்க, பூமியை பார்த்தேன், அது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. வானங்களை பார்த்தேன், அவைகள் ஒளி இல்லாது இருந்தது. பர்வதங்களை பார்த்தேன், அவைகள் அதிர்ந்தன. எல்லா குன்றுகளும் அசைந்தன. அதான் பார்த்தோம், நம்ம படிக்கிறோம், எபிரேயர்ல படிப்போம், 12ஆம் அதிகாரத்துல படிப்போம், 12ன்னு நினைக்கிறேன். 12ல தான் என்னது, மீண்டும் நான் ஒரு முறை வானத்தை அசைய பண்ணுவேன், இந்த காரியங்கள்லாம் பேசுறார். அதான் அந்த ரட்சிப்பை குறித்து தான் அங்க பேசுறாரு. அதான் பாருங்க, அப்போ பர்வதங்களை பார்த்தேன், அவைகள் அதிர்ந்தன, எல்லா குன்றுகளும் அசைந்தன. பின் நான் பார்த்தபோது கர்த்தராலும் அவருடைய உக்கிர கோபத்தாலும் இடிந்து எல்லாம் பாழாய் போகும். ஆகிலும் சர்வ சங்காரம் செய்யேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதன் நிமித்தம் பூமி புலம்பும், உயரே இருக்கிற வானங்கள் கருத்து போகும். நான் அதை சொன்னேன், அதை நிர்ணயம் பண்ணினேன், நான் மனஸ்தாபப்படுகிறதும் இல்லை, நான் அதை திருப்புவதும் இல்லை. இது நமக்குள்ள நடந்தேறணுங்க. அந்த மீட்பு, அந்த நாம் கிறிஸ்துவினுடைய சந்ததி, நாம் அவருடைய வித்தினாலே என்றென்றைக்கும் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டு இருக்கிறோம். இது நமக்குள்ளாக நடந்தது. அந்த பாவ இருளை நீக்கினார், எல்லாவற்றையுமே. அதான் பாருங்க, ஒவ்வொரு காரியத்தையும் எல்லா பகுதியிலுமே நம்ம என்ன பண்ணாரு, எல்லா நமக்குள்ளாக இருக்கிற. அதான் யோவான் சாணகன் சொல்லுவாரு, மலைகள் எல்லாம் தகர்க்கப்படும், குன்றுகள் எல்லாம் தகர்க்கப்படும், எல்லாமே சமமாக்கப்படும். அந்த தீர்க்கதரிசன வார்த்தையில சொல்லுவார் பாருங்க, மத்தேயுல 3ஆம் அதிகாரத்துல, அந்த அக்கினியினால் ஞானஸ்தானம் கொடுக்கும்போது என்ன நடக்கும் அதை சொல்றாரு. அப்போ மனம் திரும்புதற்கு என்று சுகுமாரனா ஈஸ்டர்ன் வாய்ஸ் கேக்குதா உங்களுக்கு? கேக்குது. இருங்க அந்த லூக்கால ஒரு வசனம் இருக்கு, அது பார்த்துட்டு இருக்கேன். ஓகே ஓகே ஓகே, என்ன வசனம் சொல்லுங்க. அந்த இது மலைகள் எல்லாம் குன்றுகள், பார்த்துட்டேன். 3ஆம் அதிகாரம் லூக்கா 3:3 இருந்து படிக்கிறேன். அப்பொழுது கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள் என்றும், பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்படும், சகல மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்படும், கோணலானவைகள் செவ்வையாகும், கரடானவைகள் சமமாகும். இப்போ ஏசாயால நம்ம 24-23 இருந்து படிச்சோம். இதையும் வச்சு பாருங்க. அவர் வரும்போது அவர் என்ன பண்ணுவாராம், நானும் ஜலத்தினாலே உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறேன், என்னிலும் ஒருவர் வருகிறார், அவருடைய பாதரட்சியை சுமப்பதற்கு நான் பாத்திரன் அல்ல, அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார். அவர் கொடுக்கும் போது நமக்குள்ளாக எல்லா காரியங்களும் என்ன பண்ணுது, சுட்டெரிக்கப்படுகிறது.
அந்த என்ன எல்லாமே பாருங்க, இது எல்லாமே அந்த சிலுவையின் மூலமாக அதை வச்சு ஒப்பிட்டு பாருங்க, நமக்குள்ளாக எல்லா மாற்றங்களும் உண்டாகி இருக்கிறது. அந்த பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்பட்டு இன்னைக்கு அவருடைய வார்த்தையினாலே நாம் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டு இருக்கிறோம். அதான் பாக்குறோம். ஒவ்வொரு காரியத்திலும் அவரு நமக்கு அதை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காரு. அதே மாதிரி பாருங்க, ஏசாயா 2:12 ஏசாயா 2:12 எல்லாம் தாழ்த்தப்படும் பொருட்டு சேனைகளினுடைய கர்த்தரின் நாளானது பெருமையும் மேட்டிமையானவைகள் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவைகள் எல்லாவற்றின் மேலும் லிபோனில் உள்ள உயரமும் ஓங்களுமான எல்லா கேதுருக்களின் மேலும் பாசானில் உள்ள எல்லா கருவாளியின் மரங்களின் மேலும் உன்னதமான எல்லா பர்வதங்களின் மேலும் உயரமான எல்லா மலைகளின் மேலும் உயர்ந்த எல்லா கோபுரத்தின் மேலும் அரணான எல்லா மதில்கள் மேலும் தர்ஷீஷின் கப்பல்கள் எல்லாவற்றின் மேலும் எல்லா சித்திர வினோதங்களின் மேலும் வரும். அப்பொழுது நரரின் மேட்டிமை தாழ்ந்து மனுஷரின் வீராப்பு தனியும். கர்த்தர் ஒருவரே அந்த நாளில் உயர்ந்திருப்பார். விக்கிரகங்கள் காட்டோடே ஒளிந்து போகும். பூமி தத்தளிக்க பண்ண கர்த்தர் எழும்பும் போது அவருடைய பயங்கரத்திற்கும் அவருடைய மகிமையின் பிரபாவத்துக்கும் விலகி கண்மலையின் கெபிகளிலும் பூமியின் புகைகளிலும் புகுந்து கொள்வார்கள். பூமியை தத்தளிக்க பண்ண கர்த்தர் எழும்பும் அந்த நாளிலே அவருடைய பயங்கரத்திற்கும் அவருடைய மகிமையின் பிரகாரத்திற்கும் விலகி கண்மலையின் வெடிப்புகளில் குன்றுகளில் சந்துகளில் புகுந்து கொள்ளும்படிக்கு மனுஷன் பணிந்து கொள்ள தனக்கு உண்டாயிருந்த தன் வெள்ளி விக்கிரகங்களையும் பொன் விக்கிரகங்களையும் மூச்சிறைகளுக்கும் குறிஞ்சல்களுக்கும் எரிந்து விடுவான். அதான் அந்த நாள்ல எதுவுமே நம்மளை ரட்சிக்காரு, அவர் மாத்திரம்தான் நம்மளை ரட்சிப்பாரா. அந்த ஞானம் தான் நம்மளை என்ன பண்ணும். இந்த வசனங்களை படிச்சு பாருங்க, 12 இருந்து 21 வசனம், 2ஆம் அதிகாரம் ஏசாயா 2:12 இருந்து 21 வசனம் வரைக்கும் தியானிச்சு பாருங்க. இது எல்லாமே நமக்குள்ள நடக்கிற காரியங்கள். அந்த கிறிஸ்துவினுடைய மீட்பினாலே அந்த மகா பயங்கரமான நாள்ல சூரியன் இருளாகவும் சந்திரன் இரத்தமாகவும் மாறும். நமக்குள்ளாக இருக்கிற அந்த உலகம் அழிக்கப்பட்டு அந்த கிறிஸ்துவின் ராஜ்யம் நமக்குள்ளாக ஸ்தாபிக்கப்பட்டது. இததான் இயேசு கிறிஸ்துவும் சொல்றாரு. அதான் பாருங்க, இன்னொரு வசனம் தரேன். ஏசாயா 34:8. ஏசாயா 34:8. அது கர்த்தர் பழி வாங்கும் நாள், சீயோனுடைய வழக்கத்தின் நிமித்தம் பதில் அளிக்கும் வருஷம். எப்படி பதில் அளிக்கும் வருஷம்னா என்னங்க? திரும்பவும் நமக்கு அந்த அந்த யூப்ளி வருஷத்தை பத்தி பேசுவாங்க. அந்த விடுதலையின் ஆண்டு நமக்கு அந்த நித்திய சுதந்திரம், அந்த இளைப்பாறுதலுக்குள்ளாக நம்மளை பிரவேசிக்கிற நாள். அது கர்த்தர் பழி வாங்கும் நாள். இந்த அதிகாரத்தையும் படிச்சு பாருங்க, இதுலயும் அந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒவ்வொரு அதிகாரமும் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளோடு அப்போஸ்தலருடைய தீர்க்கிற அந்த உபதேசத்தோடு கிறிஸ்துவின் வார்த்தையை கொண்டு இந்த வார்த்தை என்ற கண்ணாடியின் மூலமா நம்ம பார்க்கும்போது நமக்குள்ள நிகழ்ந்த காரியங்களை ஆவியானவர் நமக்கு அதான் தீர்க்க தரிசனங்களை நமக்கு வெளிப்படுத்துவார். அந்த காரியங்களை நம்ம மறைபொருளை நமக்கு வெளிப்படுத்துவார். அதான் நம்ம பார்க்குறோம். யோவேல் 2:1 கூட படிச்சு பாருங்க. அந்த நாள், அந்த பயங்கரமான நாளை குறித்து போட்டிருக்கோம். இயேசு கிறிஸ்து கூட சொல்றாரு பாருங்க, மத்தேயு 24:29. இதே காரியம் மார்க்கு 13:24 எழுதப்பட்டிருக்கு. 24 இந்த 24ஆம் அதிகாரம் முழுவதுமே தியானிங்க. அது எழுத்தின்படி நடக்கிற காரியங்கள் அல்ல, இயேசு கிறிஸ்து நமக்குள்ளாக ஆவியின் பிரகாரம் நிறைவேற்றின காரியங்கள். அதையும் சிந்தித்து பாருங்க. எல்லாமே இந்த அதிகாரம் முழுவதுமே தியானிச்சு பாருங்க. இது மத்தேயு 24ஆம் அதிகாரம் முழுவதுமே
நமக்குள்ளாக நடக்கிற காரியங்கள், அந்த மீட்பு எப்படி நடக்கிறது? அந்த பழைய மனுஷன் அழிக்கப்படுகிறான், புதிய மனுஷன் ஸ்தாபிக்கப்படுகிறான். கிறிஸ்து நமக்குள்ளாக ஸ்தாபிக்கப்படுகிறார். அதான் சொல்றாரு. அந்த நாட்களில் உபத்திரவம் முடிந்த உடனே சூரியன் அந்தகாரப்படும், சந்திரன் தன் ஒளியை கூடாது இருக்கும், நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து விழும், வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும். அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்திலே காணப்படும், தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு வரும். அதை தான் அங்க சொல்றாரு. அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். அதான் இந்த நாளை குறித்து தான், என்னைக்கு நாம கிறிஸ்துவை அறிந்தோமோ, அந்த நித்திய ஜீவனை தந்தவர், அந்த பழைய மனுஷன் அந்த மரிக்கிற நாள், நமக்குள்ளாக அந்த பாவ மனுஷன் மரிக்கிற நாள், கிறிஸ்து நமக்குள்ளாக ஸ்தாபிக்கிற நாள். அதான் சொல்றாரு, வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடு அவர் தமது தூதர்களை அனுப்புவார். அவர்களால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை வரைக்கும் திசைகளிலே கூட்டி சேர்ப்பார். இது இன்னைக்கு நடந்திருக்குங்க. ஒவ்வொருவருக்குள்ளும் நீங்க ரட்சிக்கப்பட்ட அன்னைக்கு உங்களுக்குள்ள நடந்த காரியம் இது. இனிமே நடக்கிற காரியம் அல்ல, உங்களுக்குள்ள நடந்த காரியம். உங்களுக்குள்ளாக இருந்த அந்த பழைய மனுஷன் ஞானஸ்தானத்தினாலே அவரோடு நீங்க மரித்தீர்கள், அவரோட அடக்கம் பண்ணப்பட்டீர்கள், புதிதான ஜீவனை தரித்து கொண்டீர்கள், கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்கள். ஞானஸ்தானத்துல நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் ஆனீர்கள், புத்திரர் ஆனீர்கள், புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். நாம் புத்திர சுவிகாரத்தை அடையும்படிக்கு கிறிஸ்துவை நம்முடைய இருதயங்கள்ல என்ன பண்ணார்? பிரகாசிக்க செய்தார். அந்த தேவத்துவத்தின் பரிபூர்ணத்தினாலே நாம் இணைக்கப்பட்டு இருக்கிறோம். அந்த தேவ ஆவியினாலே நாம் பெற்றுக்கோங்க. பாருங்க, அநேக காரியங்கள், அநேக வார்த்தைகள். எசையா 60:19-20 பாருங்க. எசையா 60ஆம் அதிகாரம், அந்த அதிகாரம் முழுவதுமே தியானிங்க. அது முழுவதுமே இந்த காரியத்தை தான் நமக்கு சொல்லுது. 60:19-20. இனி சூரியன் உங்களுக்கு பகலிலே வெளிச்சமாய் இராமலும், சந்திரன் தன் ஒளியை வெளிச்சத்தால் உங்களுக்கு பிரகாசியாமலும், கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாய் இருப்பார். 20ஆம் வசனம் சொல்றாரு, உன் சூரியன் இனி அஸ்தமிப்பது இல்லை. இனிமே உனக்கு அந்த உன் அறிவு தேவனுக்குள்ள வந்துட்ட, அந்த ஞானம் உனக்குள்ள வந்துருச்சு. ஒவ்வொரு நாளும் அந்த என்ன பண்ணு, அந்த திவ்ய சுவாபத்துக்கு நம்மளை ஒப்பு கொடு. அந்த உபதேச சட்டத்துக்கு நாம் கீழ்ப்படிந்ததினாலே நம்முடைய பலன் நித்திய ஜீவன். ஒவ்வொரு வார்த்தையோடு இணைத்து பாருங்க, உங்களை இணைத்து பாருங்க. உங்களுக்குள்ள அந்த வார்த்தை இணைக்கப்பட்டு இருக்கிறது. அதான் சொல்றாரு, இனி உன் சூரியன் இனி அஸ்தமிப்பது இல்லை, உன் சூரியன் உன் சந்திரன் இனி மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போனது. உன் துக்க நாட்கள் என்னாச்சு? உங்கள் துக்கம் இயேசு கிறிஸ்து பாத்தீங்களா? யோவான் 15:16-17 அதுல சொல்லுவார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், உலகத்துல இந்த சமாதானம் இல்லை, அவருடைய சமாதானம் உங்களுக்கு நித்திய சமாதானம். யோவான் 14:23. யோவான் 14:23. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் அன்பாய் இருந்தால் என் வசனத்தை கை கொள்வான், அவனில் என் பிதா அன்பாய் இருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடு வாசம் பண்ணுவோம். இந்த கற்பனை நமக்குள்ளாக நிறைவேறி இருக்கிறது. அந்த தேவனாலே அந்த சத்திய ஆவி நமக்குள்ள வரும்போது இந்த காரியங்கள் நமக்குள்ளாக நிறைவேறி இருக்கிறது. ஒவ்வொரு காரியத்தை அதான் சொல்றாரு பாருங்க. இதெல்லாம் சொல்லிட்டு சொல்லுவாரு, நான் உங்களுடனே தங்கி இருக்கையில் இவைகளை உங்களுக்கு சொன்னேன், என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றவாளன் எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. நான் போவேன் என்றும் திரும்ப உங்களிடத்தில் வருவேன் என்றும் நான் உங்களுக்குடனே சொன்னதை நீங்கள் கேட்டீர்களே.
நீங்கள் என்னில் அன்புள்ளவர்களாய் இருந்தால் பிதாவின் இடத்திற்கு போகிறேன் என்று சொன்னதை குறித்து நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள். ஏனெனில் என் பிதா என்னிலும் பெரியவராய் இருக்கிறார். எங்க போறாருங்க? பிதாவின் இடத்திற்கு. பிதா எங்க இருக்கிறாரு? இயேசு மரித்து உயிர் தெழுந்த பிறகு எங்க போனாரு? பிதாவின் வலது பார்சத்துக்கு போனார். பரலோக ராஜ்யத்துக்கு போனார். பரலோக ராஜ்யம் நமக்குள்ள இருக்கு. நீங்க சந்தோஷப்படுவீங்க. பிதாவிடத்துல அவரு போறாரு, வேற எங்கேயோ பரலோகத்துக்கு போறாருன்னு நீங்க எப்படிங்க சந்தோஷப்படுவீங்க? உங்களுக்குள்ள இருந்தாருங்க. உங்களுக்கு அவரை வெளிப்படுத்தி இருக்கிறார். உங்க தேவன் உங்களுக்குள்ள வந்திருக்கிற காரியத்தை அவர் சொல்லி இருக்கிறார். இது சொன்ன போது அவங்களுக்கு விளங்கல. என்னைக்கு அந்த பரிசுத்த ஆவியை அறிந்து கொண்டார்களோ இந்த தேவன் மூலமாக, அப்பொழுது என்ன பண்ணாங்க? அந்த சந்தோஷம் நிறைவாய் அவங்களுக்குள்ள இருந்த அந்த சமாதானம் நிறைவா இருந்தது. அந்த சமாதானம் சமாதானம் ஒரு பயங்கரமான ஆயுதங்க. அது உள்ள வரும்போது எந்த பயமும் உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா அது அந்த தேவ ஆவி உள்ள வரும்போது அது பயத்தின் ஆவி அல்ல, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவி உங்களுக்குள்ளாக கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக புத்திர சுவிகாரத்தின் ஆவியை உங்கள் இருதயங்களிலே அனுப்பினார். நமக்குள்ள நடந்ததுங்க. எல்லாமே நமக்குள்ள நடக்குது. நமக்குள்ளாக அப்ப பாருங்க, ஒவ்வொரு காரியத்தையும் இப்ப இருந்து சிந்தித்து பாருங்களேன். நம்ம தேவனிடத்துல எப்படி சேர்றதுக்கு முன்ன பிரயாசப்பட்டோம். அதை இப்ப நினைச்சோன்னா நமக்கு இப்ப வெக்கமா தோன்றும். நமக்குள்ள தேவன் இருந்ததை அறியாம வெளியே தேடணும். அங்க போன ஆசீர்வாதம், இங்க போன ஆசீர்வாதம், இந்த காரியங்கள்லாம் நமக்கு இப்ப என்ன வெட்கமாய் தோன்றும். நம்மளும் அறிவு இல்லாம இருந்தோமே, என்ன பண்ணுவோம் நம்ம? இப்போ நம்ம அந்த காரியத்தை இருந்த பரவாயில்ல, தேவன் கிருபையா இந்த வெளிச்சத்தை தந்தார். இன்னைக்கு அந்த ஜீவன்ல பங்குள்ளவர்களாய், அதான் சொல்றாரு பாருங்க 29ஆம் வசனம், இது நடக்கும்போது நீங்கள் விசுவாசிக்கும்படி நடப்பதற்கு முன்பாகவே நான் உங்களுக்கு இதை சொன்னேன். எல்லாவற்றையும் நமக்கு அவர் என்ன பண்ணியிருக்கிறார்? எல்லாவற்றையும் இன்னைக்கு பாருங்க, இந்த சத்திய ஆவி உள்ள இருந்து ஒவ்வொரு காரியத்தையும் நீங்க ஒவ்வொரு வசனம் படிக்கும் போதும் ஒவ்வொரு காரியத்தையும் உங்களுக்கு அதை வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார். ஒவ்வொரு காரியத்திலையும் நமக்கு அதை வெளிப்படுத்துறத நம்ம பார்ப்போம். அதான் பாருங்க, இங்க ஏசாயா 60:20 நம்ம பார்த்தோம். அப்போ அதான் சொல்றாரு ஒவ்வொரு காரியம். இந்த வசனங்கள் எல்லாம் படிச்சு பாருங்க. 21ஆம் வசனம் சொல்றாரு, ஜனங்கள் யாவரும் நீதிமான்களும் என்றைக்கும் பூமியை சுகந்தரிக்கும் குடிகள், நான் நட்ட கிளைகளும் நான் மகிமைப்படும்படி என் கரங்களின் கிரியுமாய் இருப்பார்கள். பூமியை சுகந்தரிப்பார்கள். எந்த பூமியை? வாக்கு தத்துவம். இன்னைக்கு என்ன? சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுகந்தரிப்பார்கள். எந்த பூமியை? உடனே என்ன பண்றது? உலக காரியத்தை எடுத்து பேசுறது. நாங்க அதை பேசணும். அதனால நான் சொல்றேன், பேசணும். சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுகந்தரிப்பார்கள். அப்போ இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தையை சாந்தமா இருக்கும். நமக்குள்ள இந்த வார்த்தையை விசுவாசிங்க. சாந்தமா அவருடைய வார்த்தையை, அந்த வார்த்தையை நீதியா என்று நமக்குள்ள ஏற்றுக்கொள்ளும். நமக்குள்ளாக இருக்கிற காரியங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கு. நம்ம இந்த பூமியை சுகந்திருக்கோம். நம்மளதான் சொல்லி இருக்கிறார். நம்ம இருதயமாகிய நிலம், அந்த நிலம் நம்ம பூமி, உலகம். அந்த உலகத்தை சுகந்தரிக்கிறோம். கிறிஸ்துவ நம்மளை சுகந்தரித்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதம் அவர் சொன்ன வார்த்தையெல்லாம் நமக்குள்ள நிறைவேறி இருக்குதுங்க. இயேசு கிறிஸ்து சொன்ன காரியங்கள், மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட காரியங்கள் நமக்குள்ளாக எல்லாமே நிறைவேறி விட்டது. இயேசு சொன்னது அப்போ விளங்கல. இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் நமக்கு வெளியரங்கமாக்கி இருக்கிறார். எரேமியா 15:9, ஏழு பிள்ளைகளை பெற்றவள் களைத்து போகிறாள். அவள் தன் பிராணனை விட்டுவிட்டாள். இன்னும் பகலாய் இருக்கையில் அவளுடைய சூரியன் அஸ்தமித்ததும் வெட்கமும் இலச்சையும் அடைந்தாள். அவர்களில் மீதியாய் இருக்கிறவர்களோ அவர்களுடைய சத்துருக்களுக்கு முன்பாக பட்டயத்துக்கு ஒப்பு கொடுப்பேன். எல்லாமே பாருங்க, இந்த கிறிஸ்து
வெளிப்பட்ட காரியத்தை நமக்குள்ளாக இருந்து சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு காரியத்தையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆசீர்வாத வார்த்தை இது எல்லாமே பாத்தீங்கன்னா இது என்னன்னா இந்த வார்த்தையை படிச்சுட்டு நமக்குள்ள என்ன இந்த வார்த்தை வந்திருக்கு, நமக்குள்ள இந்த வார்த்தைங்க இதுவும் நமக்குள்ளாக ஆசீர்வாதமாக மாற்றி இருக்கிறார். இருளை வெளிச்சமாக மாற்றி இருக்கிறார். மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல் அழைத்தும் இருக்கிறார். எசேக்கியேல் 32:7. உன்னை நான் அணைத்து போடுகையிலும் வானத்தை மூடி அதன் நட்சத்திரங்களை இருண்டு போக பண்ணுவேன். சூரியன் மேகத்தினால் மூடுவேன். சந்திரன் தன் ஒளியை கொடாதிருக்கும். நான் வான ஜோதியான விளக்குகளை எல்லாம் உன்மேல் இருண்டு போக பண்ணி உன் தேசத்தின் மேல் அந்தகாரத்தை வர பண்ணுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவன் ரட்சிக்கப்படுவான். நமக்குள்ளாக இந்த உபத்திரவம் நாள் வந்தது, அந்த இருளான நாள் வந்தது, சூரியன் இருண்டு போனது, சந்திரன் பிறப்பாக மாறினது. நாம் இன்னைக்கு அவரை தொழுது கொண்டோம், அவரை பற்றி கொண்டோம், அவரை தரித்து கொண்டோம். அந்த நித்திய ஜீவனை நாம் தரித்து கொண்டோம். என்னைக்கு நம்ம புலம்பி அழுதோமோ, நம்ம ஆத்துமா புலம்பி அழுததோ அன்னைக்கு ஜீவனை பெற்றுக் கொண்டது. அந்த நித்திய ஜீவனை நாம் தரித்து இருக்கிறோம். ஒவ்வொரு காரியத்திலும் இன்னும் பாருங்க, ஆமோஸ் 8:9. ஆமோஸ் 8:9. அந்நாளிலே நான் மத்தியானத்திலே சூரியனை அஸ்தமிக்க பண்ணி பட்ட பகலிலே தேசத்தை அந்தகாரப்படுத்தி உங்கள் பண்டிகைகளை துக்கிப்பாகவும் உங்கள் பாட்டுக்களை எல்லாம் புலம்பலாகவும் மாற பண்ணி சகல அறைகளிலும் இரட்டையும் சகல தலைகளில் மேலும் மொட்டையையும் வற்பித்து அவர்களுடைய துக்கிப்பை ஒரே பிள்ளைக்காக துக்கிப்புக்கு சமமாக்கி அவர்களுடைய முடிவை கசப்பான நாளும் ஆக்குவேன். அந்த நமக்குள்ளாக அந்த அந்த மீட்பு நடக்கும் போது பாருங்க, எல்லா பகுதியிலுமே வேதத்துல எழுதப்பட்டுள்ள எல்லா மீட்பையும் எடுத்து பாருங்க. அந்த மீட்புல அந்த ஒரு பகுதி அழிக்கப்படும், ஒரு பகுதி மீட்கப்படுகிறது, ஒரு பகுதி அழிக்கப்படுகிறது, ஒரு பகுதி மீட்கப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் மீட்கப்படுகிறோம், அவர்களை தரித்துக் கொள்கிறோம். அந்த நித்திய வெளிச்சத்துல நாம் வந்திருக்கிறோம். அந்த நித்திய ஆசீர்வாதத்தை நாம் சுகந்தரித்திருக்கிறோம். இன்னும் வெளிப்படுத்தல் 6:12 அந்த அதிகாரம் படிச்சு பாருங்க. 6:12 வெளிப்படுத்தல் 6:12. அவர் 6ஆம் முத்திரையை உடைக்க கண்டேன். இதோ பூமி மிகவும் அதிர்ந்தது. சூரியன் கருப்பு கம்பிளியை போல கருத்தது. சந்திரன் இரத்தத்தை போல ஆயிற்று. அத்திமரமானது பெருங்காற்றினாலே அசையப்படும் போது அதன் காய்கள் உதிர்ந்தது போல வானத்தில் உள்ள நட்சத்திரங்களும் பூமியிலே விழுந்தது. வானமும் சுருட்டப்பட்ட புஸ்தகத்தை போலாகி விலகி போயிற்று. மலைகள் தீவுகள் யாவும் தங்கள் இடங்களை விட்டு அற்று போயின. பூமியின் ராஜாக்களும் பெரியவர்களும் ஐஸ்வர்யவான்களும் சேனைகளின் தலைவர்களும் பலவான்களும் அடிமைகள் யாவரும் சுயாதீனர் யாவரும் நீ எங்கிருந்து கோபத்தினையின் மகா நாள் வந்துவிட்டது, யார் நிலை நிற்க கூடும் என்றார்கள்.
அந்த பரிபூர்ண ஆசீர்வாதத்துக்கு நான் சொந்தக்காரனா இருக்கிறேன். இந்த கிருபை எல்லாமே இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய தகுதியினாலே நான் பெற்றிருக்கிறேன். அவராலே இன்னும் நிறைய வசனங்கள் இருக்கு. வசனங்கள் வேணா புரிந்து கொள்ளுங்கள். வெளிப்படுத்தல் 8:12, வெளிப்படுத்தல் 9:2, வெளிப்படுத்தல் 16:8, வெளிப்படுத்தல் 8:8, இதெல்லாம் போய் தியானிச்சு பாருங்க. உபாகமம் 10:21, 2 சாமுவேல் 7:23. இது நியாயப்பிரமாணத்துல நிழலா நடந்தது. அந்த தேவன் வரும்போது, இந்த தேவத்துவத்தின் பரிபூர்ணம், அந்த அபிஷேகம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா, அந்த தேவ ஆலயத்துல, அந்த தேவனுடைய கூடாரத்துல என்ன பண்ணிச்சாங்க? அந்த கருமையான மேகம் இருந்ததுதான். மேகம் முழுவதுமே கருமையா இருந்தது. முழுவதுமே என்ன ஆயிடுச்சு? இருட்டாகிவிட்டது. அதே மாதிரிதான் அந்த பலிகள் செலுத்தும் போது எப்படி அந்த பகுதியை வாசித்து பாருங்க. பலிகள் செலுத்தும் போது பாத்தீங்கன்னா அப்படி அந்த புகையினால இருண்டு போச்சான். சூரியன் இருண்டு போனது. அதே மாதிரிதாங்க நமக்குள்ளாக எல்லாமே சுட்டெரிக்கப்பட்டது. நமக்குள்ளாக எல்லாம் வெந்து உருங்கி அழித்து போனது. நமக்குள்ளாக எல்லாமே சமமாக்கப்பட்டது. நமக்குள்ளான அந்த பர்வதங்கள் எல்லாமே நிர்மூலமாக்கப்பட்டு சமமாக்கப்பட்டது. இன்னைக்கு கிறிஸ்துவை நாம் தரித்திருக்கிறோம். நாம் புது சிருஷ்டிகளாக இருக்கிறோம். நாம் அவரை தொழுது கொண்டு இருக்கிறோம். நம்மை இரட்சகராக மீட்பராக நாம் என்றைக்கு ஏற்றுக்கொண்டோமோ நமக்குள்ளாம் நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கோம். அந்த தெய்வீக சமாதானத்தில் நாம் பங்குள்ளவர்களானோம். அவர் நமக்குள்ளே ஸ்தாபிக்கப்பட்டார் என்பதை நாம் அறிந்தோம். அந்த தேவனுக்குள்ளாக நாம் இருக்கிறோம். நம்முடைய ஜீவன் தேவனுக்குள் என்ன பிரேயர் பண்றீங்களா? ஓகேண்ணா, ஓகே. பிரேயர் பண்றேங்க, நான் பண்றேங்க. பண்ணுங்க. ஓகே, தேங்க்யூ. மகா கிருபையும் நீதியும் பரிசுத்தமும் நிறைந்து எங்களுக்குள் வாசம் செய்கிற எங்கள் பரமபிதாவே, இதோ இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, இந்த மதியம் வேளையில உங்களுடைய வார்த்தையை கேட்கும்படியும் பேசும்படியும் நீர் செய்த கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வேத வசனத்தை கொண்டு எங்களை நீங்க வழி நடத்துறீங்க. நன்றி ஆண்டவரே. இந்த நாளில் பேசப்பட்ட சத்தியங்கள் ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் அந்த தெளிவான மனக்கண்களை அடைவார்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு வசனங்களும் ஆண்டவரே வார்த்தையின் பிரகாரமாக பார்க்காமல் அந்த ஆவியின் பிரகாரமாக பார்க்கும் பொழுது அநேக காரியங்கள் எங்களுக்கு வெளிப்படுத்துகிறீர். நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்ட இந்த காரியங்கள் எல்லாம் மற்றவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எங்களுடைய வாஞ்சை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நிறைவேறி கொண்டே வருகிறது. உங்களுடைய கிருபையினால் ஆண்டவரே, எல்லாவும் உங்களுடைய கிருபையினால் தான் ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்கிற சகோதர சகோதரிகள் அந்த வார்த்தையை பற்றி கொண்டு இன்னும் தெளிவு வர, இன்னும் மனம் மாற ஆண்டவரை கிருபை செய்யும். ஆண்டவரை கடந்த காலங்களில் அறியாமையில் நாங்கள் இருந்தோம் ஆண்டவரே. அதே போல அநேக சகோதர சகோதரிகள் இருப்பார்கள் ஆண்டவரே. அவர்களுக்கு சத்தியத்தை ஆண்டவரே ஒரு சகோதரன் ஒரு சகோதரின் மூலம் நீர் வெளிப்படுத்துவீங்க. இந்த நாளில் பேசப்பட்ட சத்தியங்கள் ஆண்டவரை ஒவ்வொன்றும் ஆண்டவரே அது கருத்தாய் தியானிக்க அவர்களுக்கு அந்த மனக்கண்களை தந்தரலும். தொடர்ந்து எங்களை சத்தியத்துக்குள்ள நீங்க ஒன்றும் வழி நடத்துங்க. இன்னும் நாங்கள் அறியாத காரியங்கள் எல்லாம் எவ்வளவோ இருக்கிறது ஆண்டவரே. அந்த பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்பட்டு மேடுகள் எல்லாம் தகர்க்கப்பட்டு எங்கள் இருதயத்துல இன்னும் நாங்கள் தெளிவடைய ஆண்டவர் இன்னும் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நீங்க ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் எங்களை ஆசீர்வதிச்சிருக்கீங்க. வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாது. அவர் என்னுடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து என் நோய்களை எல்லாம் குணமாக்கி என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டி நன்மையினாலே என் வாயை திருப்தி ஆக்கினார். அழகுக்கு சமானமாக என் வயதை திரும்ப வாழவை போல் ஆக்கினார்.
Amen. ஆமென் Thank you. God ஆமென். bless you. Bye. தேங்க்யூ.